ஸ்போர்ட்ஸ் ஃபிசியோதெரபிஸ்ட்னா ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க, டீமோட ட்ராவல் பண்ணுவாங்க, ஊர் சுற்றுவாங்க, பெருசாக ஒர்க் இருக்காது. Sport in itself is a very fun thing to do. மானிட்டர் பண்ணிகிட்டு இருப்பா, நீங்கள் இந்த டைமுக்கு இங்கே இருக்கணும், இந்த டைமுக்கு இங்கே இல்லை. ஸ்போர்ட்ஸ் ஃபிசியோ பொறுத்த வரைக்கும் டைம் லிமிட் கிடையவே கிடையாது. நைட்டு ஃபுல்லாலாம் நான் ஹாஸ்பிட்டலில் அந்த பிளேயர் கூட தங்கி அவங்களுக்கு உடம்பு சரியாமல் போகும்போதுலாம் பார்த்துருக்குறேன். அவங்க ஜெயிக்கிற அந்த ஒரு இதில் நமக்கும் ஷேர் இருக்கும். ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் ஃபிசியோதெரப்பி, ஸ்போர்ட்ஸ் ஃபிசியோதெரப்பி ஃபீல்டு இப்படி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ப்ரோஸ் அண்ட் கான்ஸ்னால் நீங்கள் நல்லா சொல்லுவீங்க. அந்த பிளேயர் ஏதாவது மறைச்சிருப்பான், பிளேயர் சம்டைம்ஸ் ஃபுல் இன்ஃபர்மேஷன் உனக்கு கொடுக்க மாட்டான்.